வணக்கம் ராசி ரைடர் ஃபேமிலி எல்லாத்துக்கும் வணக்கம். இந்த வெஸ்பா சுப்ரீமோ இந்த வண்டி பார்த்திங்கன்னா கிளப் 2TC தமிழ்நாடு அவங்க வந்துட்டு இந்த வண்டியை நீங்கள் ரெடி பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு வெஸ்பா சுப்ரீமோ அப்படின்ற வண்டி நம்மளுக்கு கொடுத்துட்டாங்க. இதை நான் ரெடி பண்ண போகிறேன், பொறுமையாக தான் ரெடி பண்ணுவேன். அடுத்தது பார்த்திங்கன்னா பஜாஜ் கப் எலக்ட்ரானிக் இந்த வண்டி ஒன்று ரொம்ப கம்மி ரேட்டில் வாங்கியிருக்கேன். அடுத்தது இந்த வண்டி FE, இது மூணையுமே இப்போ நான் வந்துட்டு நம்மளுடைய பஜாஜ் சூப்பர் இப்போ ரைடு போயிட்டுருக்குங்கள அதே கண்டிஷனில் ரெடி பண்ண போகிறேன், கொஞ்சம் பொறுமையாக. இதுக்கு என்ன பெயிண்ட்டு, 3 வண்டிக்கு என்னென்ன பெயிண்ட்டு செலக்ட் பண்ணலாம் அப்படிங்கிறத உங்களுடைய கருத்து சொல்லுங்கள்.